வணக்கம், உங்கள் மீனவன். நேற்று ஒரு ஸ்டோரி, இப்போ ரம்ஜீஸ் ராஜா பப்சி வீரன் அவருடைய வாழ்க்கையோடைய அனுபவத்தையும் லவ் ஸ்டோரியும் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதில் நிறைய பேர் அந்த வீடியோவுக்கு முடிவில்லைன்னு சொல்லி ரொம்ப சங்கடப்பட்டீங்க. கடைசியில் அவருக்கு என்ன ஆச்சு, என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டீங்க. அவர் கடைசியில் அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டு அந்த போட்டுக்கு நம்ம ஒரு டிரைவர் ஆயிரணும் அப்படின்னு நினச்சாரோ, அதே மாதிரியே ஒரு போட்டுக்கு அந்த ஓட்டுநர் ஆகிட்டார். அந்த போட்டுடைய கேப்டன் சொல்லுவோம்ல, டிரைவர்னா தான் கேப்டன் அந்த போட்டுக்கு. அப்படி ஒரு கேப்டன் ஆனார் ரொம்ப சின்ன வயசில். அதுவும் குயிக்காக அந்த ஊருக்கு போய் கேப்டன் ஆனார். அப்புறம் கொஞ்சம் கஷ்டப்பட்டு அதோட கொஞ்சம் கடனை வாங்கி அவர் சொந்தமாக ஒரு வீடும் கட்டிட்டான். கொஞ்சம் கடன் அதிகமாகிடுச்சான அந்த வீடு கட்டுறதுக்குள்ளே. அப்புறம் பின்னாடி அவனுக்கு அந்த ஊர் தண்ணி உடல்லாம் ஒத்துழைக்காமல் அடிக்கடி உடம்புக்கு சரியில்லாமல் போய் மறுபடியும் ஊருக்கு வந்துட்டு மறுபடியும் எங்கள் போட்டுலாம் வந்துக்கிட்டு இருந்தான். இப்போ பப்சி வீரன் வந்து அவர் சொந்தமாக ஒரு சின்ன படகு, பெரிய விசைப்படகு வாங்குற அளவுக்கு அவர் இப்போ ஆகலை. ஆனால் இப்போ சின்னதாக ஒரு போட்டு வாங்கியிருக்காரு. அந்த போட்டு வாங்குறதுக்கு தான் இப்போ நாங்கள் தூத்துக்குடி போகிறோம். அந்த போட்டு எப்படி வாங்கியிருக்கோம் என்னன்னு சொல்கிறேன், இந்த வீடியோவில் முழுசாக போய் பாருங்கள். இப்போ நாங்கள் போட்டு பார்க்குறதுக்கு தூத்துக்குடி துறைமுகத்துக்குள்ளே வந்திருக்கோம். இந்த தூத்துக்குடி இது திரேஸ்வரன்னு சொல்கிற அந்த ஊருக்கு வந்திருக்கோம். பாருங்கள், இதுதான் அந்த ஊர் துறைமுகம். இருக்கேன் நாங்கள் ஒவ்வொரு போட்டாக பார்த்துக்கிட்டு போகிறோம். எதுவுமே சரியாக அமைய மாட்டுக்கு எங்களுக்கு கிடைக்கிற மாதிரி. இது நாங்கள் இதுக்கெல்லாம் புது போட்டு வாங்க போகிறோம்ல, செகண்ட் ஹேண்டில் பழைய போட்டு தான் வாங்க போகிறோம். ஏன்னா புதுசு வைக்கிறதுக்கு ரொம்ப காசு வரும். அதனால் செகண்ட் ஹேண்டில் யாராவது விற்பாங்க, அவங்களால மீன் தொழில் பார்க்க முடியாமல் மீன் இப்போ யார்கிட்டையாவது விற்பாங்க. அந்த மாதிரி ஏதாவது நாங்கள் தேடி தான் போகிறோம். வாங்கிட்டு பசேரிங்கிட்டு போயிடணும். இல்லையா நான் பசேரி போயிடுவோம். நான் போயிடுவேன். யாரோ புதுசாக இப்போ இந்த போட்டு செஞ்சு இறக்கி நீராட்டியிருக்காங்க. இப்போ அந்த போட்டை பார்த்துட்டிங்கன்னா மாலைங்களையுமே இருக்குது பார்த்தீங்களா, அது நீராட்டுறது. அது கிட்டத்தட்ட அந்த போட்டு 10 லட்ச ரூபாய்க்கு மேலே இருக்கும் அது மதிப்பு. இந்த மஞ்சள் நீச்சல் மஞ்சள் மலை அதான் வெள்ளம் கட்டியா இருக்குங்க. அது பார்த்து பாஸ் பண்ணிட்டேன். நீச்சல் செருப்பு கழட்டி போடல நான். நேரம் ஒரு நிமிஷம் என்ன தெரியல. இது இதெல்லாம் தூங்கி போகுது, மீன் உயிரோடு இல்லையா? இந்த ஏரியா ஃபுல்லாக எங்கள் ரீச் ஆகலை. என்ன
இப்போ இதுவெல்லாம் அந்த ஊரில் தூத்துக்குடியில் உள்ள பைப்பர் போட்டுன்னு சொல்லுவாங்க. இது பைப்பரால் செஞ்சது இந்த போட்டு. இதெல்லாம் செய்கிறதுக்கு கிட்டத்தட்ட 10 லட்சம் 12 லட்சம் 20 லட்சம் அந்த மாதிரி மதிப்பு இருக்குது. நாங்கள் சின்னதாக 2 லட்சத்துக்கு தான் பச்சையும் அடிச்சிருக்கு பார்த்தீங்களா. அதுதான் இப்போ பப்சி வீரனுக்கு நாங்கள் பார்த்துருக்க வல்லம் ரம்ஜீஸுக்கு. அந்த முன்ன மஞ்சள் பச்சை வெள்ளை அடிச்சிருக்கா ஒரு போட்டு கீழே ஊதா அந்த போட்டு தான் இப்போ நாங்கள் ரம்ஜீஸுக்கு பார்த்துருக்க போட்டு. அது வந்து 2 லட்ச ரூபா அதோடைய மதிப்பு. நாங்கள் இப்போ அதை முடிச்சிருக்கோம். இப்போ முடிச்சுட்டு நாங்கள் அந்த போட்டுடைய சொந்தக்காரங்கள்ட்ட காசு கொடுத்து நாங்கள் அதை வாங்கிட்டு போகிறோம். நானே தவந்துக்கிட்டு இருக்கேன். அந்த ரெனில் டவுன் தான் தவிர கஷ்டம். ஒட்டம் அதிகமாயிட்டலடா. உன்னையோட எனக்கு கம்மியாக தெரியுது. இந்த போட்டில் பாருங்கள், நம்ம இப்போ உட்கார்றதுக்கு இது சீட்டிலாம் வச்சுருக்கு. அப்புறம் அந்த பஸ்ஸில் இருக்குமா டிரைவிங் அந்த இது இருக்குங்க, சறுக்கி இருக்கும். அப்புறம் அந்த மேலேங்கிலே இருக்கு பார்த்தீங்களா, அதில் ஒன்று கியரு ஒன்று ஸ்பீடு வைக்கிறது. இது வந்து இந்த போட்டுகளில் இதோடைய போட்டுடைய மதிப்பு வந்து 18 லட்சத்துலேருந்து 20 லட்சம் ஃபுல்லாக ஃபைப்பரில் செஞ்சுருக்கும். இது மேலே வந்துக்கிட்டு வீடு இருக்கும். ஆனால் இது ஒரு நாட்டு படகு வகையை சேர்ந்தது தான், விசைப்படகு வகையை சேர்ந்தது கிடையாது. ஆனால் இது வந்துக்கிட்டு மேலே வீடு இருக்கும். இன்னும் மீனவர்கள் அட்வான்ஸாக தொழிலுக்கு மழை வந்தால் ஒதுங்குறதுக்கு அந்த மாதிரி வந்துட்டு நாட்டு படகுலையே செஞ்ச போட்டு தான் இதுகள்லாம். இதெல்லாம் வந்துக்கிட்டு அரசு தடைக்காலம் சொல்லுவாங்களா, அந்த தடைக்காலத்துக்கெலாம் இது கட்டில் கிடக்க மாட்டாங்க. இவங்கெல்லாம் கடலுக்கு போவாங்க. பாருங்கள், இதில் கிடக்கிற எல்லா போட்டுமே அந்த வகை போட்டுகளை சேர்ந்தது தான். பாருங்கள் எவ்வளோ எல்லாமே நல்லாயிருக்கும், அழகாகவும் இருக்கும், ஸ்பீடாகவும் போகும். போட்டுக்களே வீடு மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து அதை விட அட்வான்ஸ். இது எங்கள் போட்டுகளை விடலாம். நாங்கள் வந்து மரப்பலகையில் செஞ்சது, இது பைப்பரால் செஞ்சது. எங்கள் போட்டோட இது கிட்டத்தட்ட 10 மடங்கு மதிப்பு கூட. நல்லாயிருக்கும். எங்க ஓட்டுக்காச்சா போனா இன்னொன்று வாங்கிட்டு இன்னொன்று வாங்கிட்டு வா. டேய் என்ன ஒரு பாதாம்பலோடு வாங்கி தர மாட்டியாடா? எந்த வளர்த்த வாழ்க்கை வளர்த்தியா? சரி. நான் காசு வாங்கி கையில் கொடுவா. ஆமாம், காசு வாங்கி கூட அவங்க அப்பாட்ட கொடுத்துருவான். டீசல் இருக்கியா தம்பி? இப்போ நாங்கள் எங்கள் போட்ட ரம்ஜீஸுக்கு வாங்கியிருக்கிற போட்டை வந்துக்கிட்டு நாங்கள் வாங்கிக்கிட்டு போகும்போது பக்கத்தில் ஒரு சின்ன படகுல மீன் பிடிச்சிக்கிருந்தாங்க. அதை தான் உங்களுக்கு வீடியோ காமிக்கிறேன் பாருங்கள். அந்த வெள்ளை வெள்ளையாக தெரியுது பார்த்தீங்கன்னா, அது ஃபுல்லாகவே மீன் தான். சின்ன சின்ன மீன் அந்த வலைக்கு ஃபுல்லாக வருது பாருங்கள். இந்த போட்டு தான் கட்டுமுறை போட்டுன்னு சொல்லுவாங்க. கட்டுமுறைன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த கட்டுமுறை இது தான். பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். கட்டுமுறம் இது இதெல்லாம் சின்னதாக 2-3 பேர் தான் இதில் தொழில் பார்க்க முடியும். இந்த தூத்துக்குடியில் எல்லா வகை தொழிலுமே இருக்குது. கட்டுமரம், விசைப்படகு, நாட்டுப்படகு, பெரிய பைப்பர் போட்டு, ஸ்டீல் போட்டு. கிட்டத்தட்ட தூத்துக்குடின்னு சொல்கிறது மீனவர்களுக்கே ஒரு மிகப்பெரிய ஒரு ஏரியா. தூத்துக்குடி, ராமேஸ்வரம் இதெல்லாம் மீனவர்களுடைய பயங்கரமாக மீன் பிடிக்கிற ஏரியாவில் மெயினான ஒரு ஏரியா. இதான் பாருங்கள், ரம்ஜீஸுக்கு வாங்கியிருக்கிற வல்லம். இதை நாங்கள் வல்லம் தான் சொல்லுவோன்னா, இதை வந்துக்கிட்டு ஒரு நாட்டுப்படகு வகையை சேர்ந்தது வல்லம் நாங்கள் சொல்லுவோம். பாருங்கள், இதான் ரம்ஜீஸுக்கு இப்போ வாங்கியிருக்கிறது. இப்போ நாங்கள் அது நல்லா ஓடுதா என்னென்னு செக்அப் பண்ணி பார்க்குறோம். ஏன்னா வாங்கும்போது எல்லா கண்டிஷன் கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதை ஓட்டி பார்த்து தான் வாங்கணும். அதுதான் முறை. அதை தான் நாங்கள் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கோம். நல்லா ஓடுதா எல்லாம் நல்லா இருக்குதா போட்டு அப்படின்னு சொல்லி நாங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். பாருங்கள்,
அந்த தெரியுது பாருங்கள், நல்லா தெரியும் பாருங்கள். அதான் தூத்துக்குடி அனல் மின்சாரம் சொல்லுவாங்கள்ல அது. பாருங்கள், இது வந்து கடலுக்குள்ளேயே கடற்கரை அருகேயே கட்டி வச்சுருக்காங்க. ஒரு கடற்கரை ஒரு மீன் பிடிக்கிற ஒரு துறைமுகத்து பக்கத்துலேயே கட்டி வச்சுருக்காங்க. அப்புறம் பாருங்கள், போட்டுகள்லாம் நிறையா கிடைக்கும். இது ஒரு வகையான போட்டுகள், பைப்பர் போட்டுகள். நான் தூத்துக்குடி வந்தேன், அதில் தான் உங்களுக்கு இதை வீடியோ எடுத்து காமிக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், நாங்கள் போட்டு ஓட்டி பார்த்துக்கிட்டு இருக்கோம். பாருங்கள், இப்போ என்ன பண்ணுறோம், போட்டை வாங்கிக்கிட்டு எங்கள் ஊருக்கு வந்துக்கிட்டு இருக்கோம். தூத்துக்குடியிலேருந்து எங்கள் ஊருக்கு தூத்துக்குடியிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 70 கிலோமீட்ரு. நாங்கள் இது கடல் வழியாகத்தான் நாங்கள் எங்கள் ஊருக்கு இந்த போட்டை ஓட்டிக்கிட்டு வருவோம். பாருங்கள், இதுதான் எங்கள் போட்டை ஓட்டிக்கிட்டு வர்ற அந்த காட்சி. எல்லோரும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு. போட்டு எங்கள் ஊருக்கு நாங்கள் ஊரை தேடி போய்கிட்டு இருக்கோம். இப்போ எங்கள் போட்ட ஊருக்கு நாங்கள் கொண்டு வந்துக்கிட்டு இருக்கோம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.